ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு தி ஆஃப்-ரோட் குலி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஃபன்னான ஒரு டிஸ்கஷன் we are going to have about air rifles. ஓகே, இது என்னென்னா we are going to compare 4 air rifles. ஓகே, 4 Indian locally made Indian air rifles, அதோட பில்ட் குவாலிட்டி அண்ட் அதோட டிசைன் அண்ட் அதோட ஃபீச்சர்ஸ் அண்ட் ஃபினாசஸ் அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம 4 ஏர் ரைஃபிளை பற்றி கம்பேர் பண்ண போகிறோம். அது என்னென்ன ஏர் ரைஃபிள்னா, ஓகே ஐ வில் நாட் டெல் யூ நான். ஓகே, ஐ வில் ஷோ யூ. ஓகே, அது சொல்லிட்டு இருந்தால் உங்களுக்கு அந்தளவுக்கு எப்படி இருக்கும்னு தெரில. பட் டுடே ஐ வில் ஷோ யூ திஸ் ஏர் ரைஃபிள்ஸ். ஓகே, 4 ஏர் ரைஃபிள் வந்து நம்ம ஐ வில் ஷோ யூ தம் தேர் ஃபென்டாஸ்டிக் ஏர் ரைஃபிள்ஸ். நம்ம உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, ஸோ லெட்ஸ் கோ இன்டு த வீடியோ அண்ட் லெட்ஸ் சி. ஸோ கைஸ், எஸ் இதுதான் கைஸ், இதுதான் அந்த 4 ஃபேண்டாஸ்டிக்கான ஏர் ரைஃபிள்ஸ். குவைட் பவர்ஃபுல், எல்லாமே நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஹை பவர்டு ஏர் ரைஃபிள்ஸ் அண்ட் எல்லாமே வந்து இந்தியன் மேட். ஓகே, ஸோ வில் சி ஒன் பை ஒன். ஓகே, ஸோ இந்த ஏர் ரைஃபிள்ஸில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, இதில் வந்து இதோட பவர் எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்னா, எஃபிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு கால்குலேட் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ தே டூ இட் வித் க்ரோனோமீட்டர். ஒரு க்ரோனோமீட்டர்னு ஒன்று இருக்குது. ஓகே, ஒரு 2 கம்பி மாதிரி இருக்கும். ஓகே, தேர் வில் பி 2 ஒரு 2 கம்பி மாதிரி இருக்கும், அது நல்லா சுடுவாங்க. ஓகே, ஸோ தி க்ரோனோமீட்டர் வில் மெஷர் தி எஃபிஎஸ் ஆஃப் தி கன். ஓகே, இந்த கன் வந்து எவ்வளோ எஃபிஎஸ்னால் ஃபீட்ஸ் பர் செகண்ட். ஒரு செகண்டுக்கு இந்த கன்லேருந்து இந்த ரைஃபிள்லேருந்து சுடப்படுற ஒரு பெல்லட்டு எவ்வளோ ஃபீட்ஸ் பர் செகண்ட் போகுது. ஓகே, ஃபீட்ஸ் தட் இஸ் மெஷர்மெண்ட் டிஸ்டன்ஸ். ஓகே, ஃபீட்ஸ் பர் செகண்ட் அதான் எஃபிஎஸ். இது வந்து மீட்டர் பர் செகண்ட் அப்படின்னு கூட கால்குலேட் பண்ணுவாங்க. ஓகே, நம்ம வந்து ஃபீட்ஸ் பர் செகண்ட் பற்றி பேசுவோம், மீட்டர் பர் செகண்ட் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஓகே, யூ கேன் கன்வெர்ட் இட். நீங்கள் நெட்டில் போய்ட்டு ஒரு ஃபீட்ஸ் பர் எஃபிஎஸை வந்து போட்டிங்கன்னா அது உங்களுக்கு வந்து எம்பிஎஸ்ஸாக மாற்றி கொடுக்கும். ஓகே, மீட்டர் பர் செகண்ட். ஓகே, ஸோ இது வந்து கால்குலேட் பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாமே, இந்த ரைஃபிள்ஸ் எல்லாமே வந்து தே ஆர் ஆல் அபவ் 900 எஃபிஎஸ். ஓகே, 900 to 950 அதுலேருந்து அபவ். ஓகே, அதுலேருந்து அந்த மாதிரி இதோட எஃபிஎஸ் போயிட்டுருக்கு. ஆனால் என்னென்னா, இப்போ வந்து இந்தியாவில் வந்து ரெகுலேட் பண்ணியிருக்காங்க. தி எஃபிஎஸ் ஹேஸ் டு பி ரெகுலேட்டட். அது வந்து ஜூல்ஸ் அப்படின்னு கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ இந்தியாவில் இப்போ ரேர் ரைஃபிள்ஸ் எல்லாமே லெஸ் தென் 20 ஜூல்ஸ், சம்டைம்ஸ் ஈவன் 18 ஜூல்ஸ், அதுக்கு கம்மியாக தான் அதோட பவர் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ லெஸ் தென் 20 ஜூல்ஸ் வந்து ரீசென்ட்லி சம்திங் தேவ் சேஞ்ச்டு. ஓகே, ஸோ லெஸ் தென் 20 ஜூல்ஸோட பவர் இருக்கணும் இந்தியாவில் செய்கிற ஏர் ரைஃபிள்ஸ். நம்ம ஃபாரின்லாம் பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து செம்ம ஹை பவர்டு ஏர் ரைஃபிள்லாம் கிடைக்கும். தேர் இஸ் சம்திங் கால்ட் அஸ் செனக்கா ட்ராகன் கிளா அப்படின்னு சொல்லிட்டு சில ஏர் ரைஃபிள்ஸ் இருக்குது. ஓகே, அந்த ஏர் ரைஃபிள்ஸ்லாம் வந்து என்னென்னா ஆல்மோஸ்ட் 1300-400 எஃபிஎஸ் அண்ட் இட் வில் ஷூட் 50 கேலிபர் புல்லட். ஓகே, 50 கேலிபர் பெல்லட் ஷூட் பண்ணும். நம்மலாம் வந்து இந்தியாவில் அலவுடு வந்து 0.117. ஓகே, 0.117 தான் நம்ம இந்தியாவில் வந்து அலவுடு. ஓகே, சாரி 0.117 0.177. ஓகே, 0.177 கேலிபர் தான் நம்ம ஊரில் அலவுடு. அப்புறம் 0.22 ஃபஸ்ட்டு அலோவ் பண்ணிருந்தாங்க. நவ் இட்ஸ் நாட் அவைலபிள் எனிமோர். பழைய காலத்தில் அப்போ நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி 2001, 2002, 2003 அந்த மாதிரிலாம் வாங்கியிருந்தீங்கன்னா யூ கேன் ஹேவ் அன் 0.22. பட் வந்து அதுதான் விஷயம். ஓகே, ஸோ நம்ம வந்து நம்மளோட ஃபேண்டாஸ்டிக்கலான ஏர் ரைஃபிள்ஸ்க்கு வருவோம். அப்புறமா நம்ம சில பல பெல்லட்ஸை பற்றியும் பார்ப்போம். வி ஹாவ் அ பஞ்ச் ஆஃப் பெல்லட்ஸ் ஹியர். ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக நம்மகிட்ட பெல்லட்ஸ் இருக்குது. பெல்லட்ஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். பிகாஸ் நிறைய பேர் நம்மகிட்ட கேட்குறாங்க பெல்லட்ஸ் என்ன யூஸ் பண்ணலாம் அந்த மாதிரிலாம் கேட்கும்போது நம்ம வில் சி. ஓகே, வில் டெல் அபவுட் பெல்லட்ஸ். ஸோ கம்மிங் டு தி ஃபஸ்ட் ஏர் ரைஃபிள். ஓகே, இந்த ஃபஸ்ட் ஏர் ரைஃபிள் இது என்னென்னா, இதுதான் ஒரு இட்ஸ் மேட் பை கொல்கட்டா மேனுஃபேக்சர். ஓகேவா, கொல்கட்டா மேனுஃபேக்சரர். இது பேர் வந்து ஏகே. அவங்க ஏர் ரைஃபிள் கம்பெனி பேர் வந்து ஏகே. சரி, அவங்க சிம்பிள் வந்து ஒரு ட்ராகன் மாரி. யூ கேன் see it here. they have some dragon kind of symbol. Okay, AK air guns னு சொல்லிட்டு கொல்கட்டாவில் இருக்காங்க. they make this air rifle. Okay, this air rifle is an 900 fps. Okay, 900 fps. இதுலேருந்து சொல்லப்படுற பெல்லட்ஸ் வந்து 0.177 பெல்லட்ஸு. it will go up to 900 fps ஃபீட்ஸ் பர் செகண்ட் போகும். ஓகே, அண்ட் இட் இஸ் a very very beautifully made rifle. நீங்கள் பார்க்கலாம். ஓகே, நான் நம்ம ஒரு கவர் போட்டிருக்கோம். இதுக்கு வந்து இட்ஸ் கால் தி பட் ஷூ அப்படி ஒரு போட்டிருக்கோம். அண்ட் இட்ஸ் a very beautiful rifle. Okay, so you can see how nicely it is made. இட் இஸ் காட் அ நைஸ் பியூட்டிஃபுல். எல்லாமே மெட்டல். இது எதுவுமே வந்து பிளாஸ்டிக் கிடையாது. சி தி ட்ரிகர் கார்டு இஸ் மெட்டல். தி ட்ரிகர் இஸ் ஆல் குட் எக்ஸப்ட் தி ஃப்ரண்ட் சைட். ஓகே, ஃப்ரண்ட் சைட்டு மட்டும்தான் இல்லை ஃபைபர்.
மற்றபடி இதில் வேறு எதுவுமே ஃபைபர் கிடையாது. நத்திங் இஸ் பிளாஸ்டிக். ஓகே, இட்ஸ் ஆல் மெட்டல். அண்ட் திஸ் ரைஃபிள் இதில் வந்து இந்த ட்ரிகரை பேஸ் பண்ணி சொல்லணும்னா இட்ஸ் சிங்கிள் ஸ்டேஜ் ட்ரிகர். ஒரே ஒரு ஸ்டேஜ் தான். எய்ம் அண்ட் யூ ஷூட். ஓகே, வென் யூ ப்ரெஸ் ட்ரிகர் இட் ஃபயர்ஸ். ஓகே, சுட்டுறோம். ஸோ தட்ஸ் அபவுட் தி ட்ரிகர், சிங்கிள் ஸ்டேஜ் ட்ரிகர். அண்ட் இது வந்து ஒரு எப்படி இதை லோட் பண்ணணும்னா இது வந்து ஒரு பாட்டம் அண்டர் லிவர். ஓகே, சி யூ ஹவ் டு புல் தி லிவர் அவுட். இந்த லிவர் எப்படி காக் பண்ண, அப்படி இழுத்து காக் பண்ணி யூ கேன் ஃபயர். ஓகே, சி இது வந்து ஒரு அண்டர் லிவர் இப்படி வரும். ஓகே, க்ளோஸ் பண்ணிட்டு ஃபயர் பண்ணணும். எப்படி லோட் பண்ணணும்னா இட்ஸ் அ டேப் லோடு. இங்கே பார்த்து தெரியும் உங்களுக்கு. சி ஒரு டேப் போல் இருக்குது பாருங்கள். இந்த டேப் என்ன பண்ணணும், அப்படி மேல் பக்கமாக யூ காக் தி ரைஃபிள். இந்த அண்டர் லிவரை தூக்கி காக் பண்ணிட்டு இதை வந்து டாப்பில் தூக்கணும். இட் ஓப்பன்ஸ். இந்த ஹோட்டலில் யூ ட்ராப் அ பெல்லட். ஓகே, இந்த ஹோட்டலில் யூ ட்ராப் அ .11 சிம்பிள். அப்படியே அதோட ஷார்ப் சைட் கீழே பார்த்த மாதிரி யூ ட்ராப் இட். இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். டு பி மோர் கேர்ஃபுல் 177.177 தான் போடணும் இல்லை நீங்கள். ஓகே, பெருசுலாம் உள்ளே போகாது. யூ கே நாட் ஷூட் பிபிஸ் பிகாஸ் பிபிஸ் வந்து எப்போவுமே வந்து ஒரு பெல்லட் கன்னில் வந்து ஷூட் பண்ண முடியாது. பெல்லட்ஸ் ஆர் மேடப் ஆஃப் லெட், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். பிபிஸ் ஆர் மேடப் ஆஃப் ஸ்டீல். ஓகே, ஸோ எப்போவுமே வந்து பெல்லட்ஸ் அதில் இதெல்லாமே ரைஃபிள்டு பேரல்னால் பேரலுக்குள்ளே வந்து ரைஃபிளிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்க்ரூ மாதிரி ஒரு மெக்கானிசம் போட்டிருப்பாங்க. ஓகே, 12 grooves 18 grooves அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாமே ரைஃபிள்டு பேரல். ஸோ இந்த மாதிரி ஒரு ரைஃபிள்டு பேரலில் நீங்கள் ஒரு ஸ்டீல் பிபிஸை ஷூட் பண்ணிங்கன்னா ரைஃபிளிங்லாம் வந்து மோசமாயிடும். ஸோ இந்த லெட் பெல்லட்ஸ் நீங்கள் ஷூட் பண்ணும்போது இங்கே பாருங்கள், இந்த இருக்கிற பெல்லட்ஸ் தான் லெட் பெல்லட்ஸ் எல்லாமே. ஓகே, இந்த பெல்லட்ஸ் நீங்கள் ஷூட் பண்ணும்போது என்ன ஆகுனா லெட்டு வந்து ஒரு கொஞ்சம் சாஃப்டான மெட்டல் ஆனால் ஹெவியான மெட்டல். ஸோ அது என்ன பண்ணும், உங்களோட பேரலை வந்து அப்படியே இது பண்ணும். இந்த பேரலை வந்து லூப்ரிகேட் பண்ணிடும் லெட்டே. ஸோ அந்த ரைஃபிளிங் வந்து ரொம்ப நாளைக்கு வரும். ஸோ வென் யூ ஷூட் அ பிபி அவுட் ஆஃப் திஸ் கைண்ட் ஆஃப் கன், ஸ்டீல் பிபி பண்ணும்போது அந்த ரைஃபிளிங்லாம் பாதிக்கப்பட்டு ரைஃபிளிங் வந்து ரொம்ப பிரச்சனையாகிடும். இது சீக்கிரமாக போயிடும். த கன் வில் லூஸ் இட்ஸ் அக்யூரசி அண்ட் பவர். ஓகே, வெரி சூன். ஸோ பெல்லட் கன்லேருந்து பிபிஸை ஷூட் பண்ணக்கூடாது. ஓகே, ஸோ திஸ் இஸ் தி AK 650 Stutzen. ஓகே, அண்டர் லிவர், டேப் லோடட், ஃபுல். இதோட ஃபீச்சர்ஸ் என்ன, இந்தியாவில் இதான் ஃபஸ்ட்டு Stutzen. ஓகே, ஃபுல் ஸ்டாக்னா இந்த ரைஃபிள். ஓகே, இது வந்து ஸ்டாக்கு இங்கே இருக்குது. இது வந்து ஸ்டாக்கு, இது வந்து பேரல். ஓகே, அண்ட் இது வந்து அதோட ஸ்ப்ரிங் யூனிட் வைக்கிற மெக்கானிசம் இருக்கிற இடம். சரியா, இதுவும் அதே மாதிரி தான் ஃபுல் ஸ்டாக். ஆனால் இதில் ஸ்டாக்கு பேரலோட டிப் வரைக்கும் வருது பாருங்கள். ஃபுல் ஸ்டாக்கு அண்ட் தி பேரல். இது வந்து பேரல் இங்கே வருது. டேப் லோடிங் மெக்கானிசம். ரியர் சைட்டு மெட்டல். ஓகே, சூப்பரான ஒரு நல்ல ஒரு சைட்டு. நான் யூஸ் பண்ண ரைஃபிள்ஸ்லேயே ஒரு நல்ல ஒரு விண்டேஜான ஒரு மெட்டல் சைட். ப்ராப்பர் கிளிக்ஸு எல்லாமே இருக்குது. ஓகே, ஸோ இட்ஸ் நைஸ் ரைஃபிள். அப்புறம் லேன் யார்ட் மாட்டுறதுக்கு கன் ஸ்லிங் மாட்டி நீங்கள் கூட்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு 2 இது கொடுத்துருக்காங்க அவங்களே. சரி, வெரி நைஸ்லி பியூட்டிஃபுல்லி மேட். இது போல் ஒரு ஒர்க்மேன்ஷிப் நம்ம தெரியும் அந்த ரைஃபிளையும் பார்த்ததில்ல நம்ம ஒரு ஏர் ரைஃபிள்ஸில். பியூட்டிஃபுல். இட்ஸ் ஒன்லி 900 FPS. மற்ற எல்லா ஏர் ரைஃபிளோட இதான் இருக்கிறதுலே கம்மி FPS. ஓகே, தட் இஸ் அபவுட் தி AK 650 Stutzen. AK 600 ஒன்று இருக்குது. சேம் பவர் அண்ட் சேம் எவ்ரி திங். அது ஒரு அண்டர் லிவர் தான். ஆனால் அதில் ஸ்டாக் இவ்வளோ தான் இருக்கும். இதில் ஸ்டாக்கில் இருந்து போயிருக்காங்க. ஐ திங்க் இட்ஸ் த சேம் யூனிட் பேசிக்கலி. தே ஹவ் AK 600லேருந்து AK 650க்கு வந்து இந்த ஸ்டாக் தான் வித்தியாசம். பட் அதர் திங்ஸ் ஐ திங்க் இட்ஸ் தி சேம். ஸோ இட்ஸ் பியூட்டிஃபுல்லி மேட். அப்படியே அழகாக அந்த விண்டேஜ் பிஎஸ்ஏல இருக்குது Stutzen. ஓகே, அந்த பழைய பிஎஸ்ஏ மாதிரி அழகாக ஒரு கவான ஒரு ஃப்ளோ பாருங்கள். சி ஹவு த ரைஃபிள் ஃப்ளோஸ். எல்லாமே மெட்டல், நத்திங் இஸ் பிளாஸ்டிக். இதுவும் மெட்டல், எல்லாமே மெட்டல். ஓகே, நைஃப் அப்படியே அது ஃப்ளோவாக இருக்குது பாருங்கள் ரைஃபில். பட் ஆக்சிடென்ட்லி நம்ம அது கீழே போட்டதுனால ஒரு சின்ன அடிபட்டுருச்சு இந்த ரைஃபிளுக்கு. அதை நம்ம ரிப்பேர் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் குயிக் பேஸ்ட்லாம் வச்சு அது இன்னும் கொஞ்சம் நம்ம ஃபினிஷ் பண்ணோம். ஸோ இட்ஸ் குவைட். கீழே வந்து நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இட்ஸ் ஃபைன். இட்ஸ் நைஸ் ரைஃபிள். நெக்ஸ்ட் நம்ம சீரீஸில் அடுத்து என்ன ரைஃபிள் பார்க்க போகிறோன்னா we are going to see 2 amazing air rifles. ஓகே, அப்படியே ஒரு ட்வின்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். ஓகே, these are the SDB ட்வின்ஸ் இவங்க. சரியா, ஃப்ரம் கொல்கட்டா அகெயின். இதுவும் கொல்கட்டா தான். கொல்கட்டாவில் தான் வந்து அதிகமான ஏர் ரைஃபிள் மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸு, பேசிக்கலி ரைஃபிள் மேனுஃபேக்சரிங், நார்மலாக ஃபயர் ஆர்ம்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனி கொல்கட்டாவில் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஓகே, பிகாஸ் அவங்க வந்து கொல்கட்டாவில் வந்து அந்த கலாச்சாரம் இருக்குது. ஓகே, ஏர் ரைஃபிள்ஸ்லாம் அங்கே தான் மேக் பண்ணுறாங்க. ஸோ திஸ் இஸ் அனதர் கம்பெனி
from Kolkata, Indian make. Okay, it is called the SDB. The company's name is SDB. Okay, இது பேர் வந்து SDB Xena. இந்த சீரீஸ் நம்ம அடுத்து பார்க்க போகிறது SDB Xena. ஓகே, Xena ஒரு கொல்கட்டா கம்பெனி தான். ஓகே, இது வந்து இந்த ரைஃபிள் என்னென்னு நம்ம வந்து நெக்ஸ்ட் வருவோம். ஓகே, இட்ஸ் பியூட்டிஃபுல் ரைஃபிள். ஓகே, Xenaக்கு வருவோம். Xena இஸ் ஆக்சுவலி அமேசிங் ஏர் ரைஃபிள். ஓகே, இது வந்து Xena. ஓகே, இட்ஸ் அன் அமேசிங் ஏர் ரைஃபிள். ஃபைன். இதில் பாருங்கள், ஒரு செம்மையான பிராஸ்லெட் ட்ரிகரு. இதில் வந்து இந்த மாதிரி ரஸ்டிக்கான காட்டு பாய்புள்ள ட்ரிகர்லாம் கிடையாது. ஓகே, இதில் இருக்கிறது வந்து மேட்ச் கிரேட்னா கேம் இந்த ப்ரொஃபஷனலாக ஷூட் பண்ணுவாங்கள்ல, அதில் இருக்கிற மாதிரி ஒரு ட்ரிகர். ஓகே, எப்படி அந்த ப்ரொஃபஷனல் ஷூட்டிங், இந்த சென்ஸ் காம்படிஷன் ஷூட்டிங் அதுக்கு யூஸ் பண்ணுறது, அந்தமாரி ஒரு மேட்ச் கிரேட் ட்ரிகர் சூப்பராக செஞ்சுருப்பாங்க. இது இட்ஸ் அ 2 ஸ்டேஜ் ட்ரிகர். ஓகே, ஸ்டேஜ் 1, see there is a லோட் பண்ணால் உங்களுக்கு தெரியும். that's stage 1 and there is a stage 2. so you can see the break 1 2 கிறிஸ்ப், செம்ம கிறிஸ்பாக இருக்கும். ஓகே, அண்ட் இதில் வந்து ஆட்டோமேட்டிக் லாக் இருக்குது, சேஃப்டி ஃபீச்சர்ஸ். ஓகே, ஆட்டோமேட்டிக்காக வந்து when you load the rifle, இது ஒரு பிரேக் பேரல். சரியா, இது வந்து ஒரு பிரேக் பேரல். யூ ஹேவ் டு பிரேக் தி பேரல். மேலே தட்டி இந்த டாப்பில் தட்டி ஃபுல்லாக வளைக்கணும். ஐ மஸ்ட் ஹவ் ஷோன் யூ ஹவ் டு லோட் அ பிரேக் பேரல். ஓகே, அது வந்து அந்த மாதிரி. பட் ஆனால் அது ஒரு சூப்பராக பிரேக் பேரல். பட் ஆனால் இதில் வந்து ஆட்டோமேட்டிக்கான ஒரு சேஃப்டி, ஆன்டி பேர் ட்ராப் மெக்கானிசம் சொல்லுவாங்க. ஓகே, இது என்ன பண்ணோம், அப்படியே அழகாக நம்ம when you see it, அந்த பேர் ட்ராப் மாதிரி அப்படியே when you load it, அந்த சேஃப்டி வந்து வெளியே வந்துடும். இந்த சேஃப்டி வில் எங்கேஜ், இந்த சேஃப்டி வெளியே வந்துடும். அப்புறம் சுடுறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை ப்ரெஸ் பண்ணி இதான் அந்த சேஃப்டி. ஓகே, இந்த சேஃப்டி எடுத்துகிட்டு சுடணும். ஓகே, பியூட்டிஃபுல்லி மேட் 2 ஸ்டேஜ் ட்ரிகர். ஃப்ரண்ட் டு அயன் சைட்டு, பியூட்டிஃபுல் அயன் சைட். ஓகே, ஃப்ரண்ட் டு அயன் சைட்டு, ரியரும் ஒரு சூப்பரான ஒரு அயன் சைட். ஓகே, ரெண்டுமே அட்ஜஸ்டபிள், ஃப்ரண்ட் அண்ட் பேக் அட்ஜஸ்டபிள் ரியர் சைட்ஸ், ஃப்ரண்ட் அண்ட் பேக் அட்ஜஸ்டபிள் சைட்ஸ். ஓகே, இங்கே போட்டுருக்கு பாருங்கள். ப்ராப்ளம் ஃபோக்கஸிங். ஸோ இட்ஸ் அ 0.117. ஓகே, அங்கே போட்டுருக்கு பாருங்கள், 0.177 கேலிபர்ஸ். ஓகே, அண்ட் இட் இஸ் அன் அமேசிங். இதோட எஃபிஎஸ் வந்து 950 FPS. ஆனால் இது வந்து நல்ல ஒரு பவர்ஃபுல் ரைஃபிள். ஸோ பியூட்டிஃபுல் இட் இஸ். இது வந்து ஆல்மோஸ்ட் நான் ஒரு புக்கில் ஸோ இதை நான் சுட்டு பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் 400 பேஜஸ் இது க்ராஸ் பண்ணிச்சு. ஓகே, நல்ல பிராஸ் ட்ரிகரு, பிராஸு. அண்ட் இந்த ட்ரிகர் கார்டு வந்து பிளாஸ்டிக் ஃபைபர், சம் கைண்ட் ஆஃப் ஃபைபர். அண்ட் இது பிராஸ், இதான் அந்த சேஃப்டி. இது வந்து க்ளோட் பண்ணி வெளியே வந்துடும். யூ ஹேவ் டு ப்ரெஸ் இட் அண்ட் தென் ஷூட். ஓகே, இதுக்கும் பட் கேப்பை போட்டிருக்கோம். ஒரு நல்ல ஒரு பீச் வுட், இது பேர் பீச் வுட், நல்ல ஒரு இம்போர்ட்டட் பீச் வுட் ஃபினிஷ். ஓகே, இந்த மாதிரி ரைஃபிள்ஸ்லாம் இந்த மாதிரி இது பண்ணுறதுக்கே, இந்த மாதிரி நல்ல ஒரு ஸ்டாக் பண்ணுறதுக்கே ஆல்மோஸ்ட் 5,000 6,000 ஆகிடும். ஓகே, அண்ட் இந்த ரைஃபிளோட ப்ரைஸ் வந்து இட்ஸ் 14,000 to 15,000 உங்களுக்கு கிடைக்கும் இந்த ரைஃபிள். ஓகே, இந்த ஃபஸ்ட்டு ரைஃபிள் வந்து இட் இஸ் 13,000 உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஃபஸ்ட்டு இந்த ஷுட்ஸான் AK650 ஷுட்ஸான் வந்து ஒரு 13,000 கிடைக்கும். அண்ட் திஸ் ரைஃபிள் இஸ் 14,000. ஓகே, இது வந்து ஸ்ப்ரிங் பிஸ்டன். ஓகே, இந்த பிஸ்டன் யூனிட் இதுவும் ஸ்ப்ரிங் பிஸ்டன். பிஸ்டனில் பார்த்தீங்கன்னா 2 வகை இருக்குது, நிறைய வகை இருக்குது. ஒன்று வந்து ஸ்ப்ரிங் பிஸ்டன், இன்னொன்று வந்து நைட்ரோ பிஸ்டன். அடுத்து வந்து பிசிபி பவர். பிசிபினா ப்ரீ சார்ஜ் நியூமேட்டிக், அது வந்து ஏர் வச்சு அடிக்கிறது. பட் இல்லை. ஓகே, அது ப்ரிக்யூர் பண்ண பிறகு நான் உங்களுக்கு அதை பற்றி சொல்கிறேன். ஸோ இதுவும் ஒரு ஸ்ப்ரிங்கு தான், ஒரு ஸ்ப்ரிங் பிஸ்டனு. இதுவும் ஒரு ஸ்ப்ரிங் பிஸ்டன் தான். ஓகே, ஃப்ரம் தி ஹவுஸ் ஆஃப் போட்டிருக்கு பாருங்கள், சுசாந்த் தாஸ் அண்ட் ப்ரோ Xena. ஓகே, மேட் இன் இந்தியா, கொல்கட்டா. ஓகே, ஸோ இது வந்து ஒரு SDB Xena ப்ரீமியம், நல்ல ஒரு 2 ஸ்டேஜ் ட்ரிகர் பிராஸில் நல்ல ப்ரீமியமான ஃபினிஷ். இட்ஸ் 14,000. 950 FPS, குவைட் பவர்ஃபுல். பெஸ்ட் கண்ட்ரோல்கெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். அந்த எலி அந்த மாதிரி பெஸ்ட்டு நம்மளை தொல்லை பண்ணுற அந்த பெஸ்ட்டுகளெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது வந்து வேறு லெவலில் இருக்கும். ஓகே, அண்ட் இட் இஸ் பட் டோன்ட் ஷூட் எனி திங். ஓகே, ஹண்டிங்லாம் பண்ணாதீங்க. ஓகே, இட்ஸ் ஆல் ஃபார் டார்கெட் ப்ராக்டிஸ் அண்ட் ஒன்லி பிளிங்கிங். ஓகே, பட் ஃபாரினில் இருந்தீங்கன்னா, இன்கேஸ் பங்களாதேஷ் இல்லை நேபாள் அந்த மாதிரி பக்கத்து ஊர்லலாம் இருந்தீங்கன்னா, யூ கேன் யூஸ் இட் ஃபார் பெஸ்ட் கண்ட்ரோல். ஓகே, ஸ்மால் கேம்ஸ் கூட நீங்கள் வச்சு இது டேக்கிள் பண்ணலாம். அந்தளவுக்கு இது ஒரு ஸ்மார்ட்டான ஒரு ரைஃபிள். ஓகே, SDB Xena. இது இதோட ஸ்டாக்கு, இதோட பேரலு, ஃப்ரண்ட் சைட், ரியர் சைட் அண்ட் தி ஸ்ப்ரிங் மெக்கானிசம் இங்கே தான் இருக்கும். இதுதான் சேஃப்டி. ஓகே, ஆட்டோமேட்டிக் சேஃப்டி.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஒரு சரியான ஒரு மிராக்குலஸான ரைஃபிள். ஓகே, இதுவும் சேம் தான், ஃப்ரம் தி கம்பெனி, சேம் கம்பெனி எஸ்டிபி. ஓகே, அண்ட் இது பேர் வந்து ஸ்னைப்பர். இது வந்து நான் ஒரு 8-9 months ஆகிருக்கும் இது லான்ச் ஆகி. ஓகே, 8-9 months ஆகிருக்கும். அண்ட் இதில் நான் ஒரு 500 to 600 ப்ராப்ளி 1000 ஷாட்ஸ் கூட சுட்டிருப்பேன். ஓகே, சரி. நைட்ரோ என்ன விஷயம்னா, இது வந்து ஸ்ப்ரிங் பிஸ்டன் கிடையாது, இது வந்து ஒரு நைட்ரோ பிஸ்டன். இந்த இடத்துல ஸ்ப்ரிங் இருக்கும், இதில் வந்து உள்ள நைட்ரோ பிஸ்டன் இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டியும் இந்த லீவரை பிரேக் பண்ணி, இது பிரேக் பேரல் இல்லையா, இதே மாதிரி ரெண்டுமே பிரேக் பேரல்ஸ். ஸோ நீங்கள் பிரேக் பண்ணி ஒரு வாட்டியும் நீங்கள் காக் பண்ணும்போது இது நைட்ரோ பிஸ்டன் தான், அதில் ஸ்ப்ரிங்கு கம்ப்ரஸ் ஆகும், நைட்ரோ பிஸ்டன் கம்ப்ரஸ் ஆகும். ஸோ நைட்ரோ பிஸ்டன் கம்ப்ரஸ் ஆகி இது வந்து சேஃப்டி. ஓகே, வென் யூ ரிலீஸ் தி சேஃப்டி அண்ட் ஃபயர், நைட்ரோ பிஸ்டன் ரிலீஸ் ஆகி ஒரு 950 FPS நம்மளுக்கு உண்டு பண்ணி புல்லட்டை வந்து பெல்லட்ஸை வந்து ஃப்ரண்ட்டில் தள்ளும், சுடும். செம்ம பவர்ஃபுல். ஐ திங்க் இட்ஸ் ஸ்லைட்லி மோர் பவர்ஃபுல் தென் ஜென்னாவோட இந்த ஸ்னைப்பருங்கிறது வந்து கொஞ்சம் நல்லாவே பவர்ஃபுல். இதுவும் ஒரு ஃபென்டாஸ்டிக்கலான ஒரு பட் கேப் நம்ம போட்டிருக்கோம். ஓகே, இட்ஸ் கம்மிங் ஃப்ரம் லக்னோ, ஷான்னு ஒரு கம்பெனி, இது லக்னோவில் இருக்குது. ஓகே, இது எல்லாமே அங்கே தான் இது எல்லாமே ஷா. ஓகே, ஸோ திஸ் இஸ் அபவுட் தி நைட்ரோ பிஸ்டன். ஓகே, இதில் பாருங்கள், மேனுவல் சேஃப்டி. லோட் பண்ணிட்டு பிரேக் பண்ணி, யூ பிரேக் தி லிவர், பிரேக் பண்ணி லோட் பண்ணிட்டு யூ அப்ளை தி மேனுவல் சேஃப்டி. சுடுறதுக்கு முன்னாடி சுடும் போது மேனுவல் சேஃப்டி ரிலீஸ் பண்ணிட்டு சுட்டுடுங்க. ஓகே, அப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். இதுவும் அப்படி தான், ஒரு மேட்ச் கிரேட், இதே போல் ஒரு மேட்ச் கிரேட். ஸோ டிசைன் இஸ் டிஃப்ரெண்ட், நாட் பிராஸ் மெட்டல். இது ஒரு மேட்ச் கிரேட் தான். ஃபஸ்ட் ஸ்டேஜ், செகண்ட் ஸ்டேஜ், 2 ஸ்டேஜ் ட்ரிகர். ஓகே, லோட் பண்ணால் இன்னும் கிறிஸ்பாக இருக்கும். 1 2. ஓகே, ஸோ இட்ஸ் 2 ஸ்டேஜ் ட்ரிகர், மேட்ச் கிரேட், டோர்னமெண்ட் கிரேட். அதே மாதிரி கார்டு, பிளாஸ்டிக் கார்டு. இதில் என்னென்னா ஃப்ரண்ட் சைட், ரியர் சைட்டும் ஃபைபர் சைட் தான், ஃப்ரண்ட் சைட்டும் ஃபைபர் சைட் தான். இதில் பாருங்கள், மெட்டல், ஜென்னாவில் மெட்டல், ரியரும் மெட்டல். அதனால் ஒரு ப்ரீமியம் ரைஃபிள் இது. ஓகே, கல் போல் கிடக்கும் அது பாட்டு. ஸோ ஐ டெல் யூ, இந்த மாதிரி ஒரு ஏர் ரைஃபிள்ஸ்லாம் ஒன்று வாங்கினீங்கன்னா இட் வில் கம் ஃபார் அ லாங் டைம். நல்லா பாருங்கள், ஹவ் ஐ மெயின்டைன், கவரில் போட்டு எண்ணெய் தேய்ச்சி ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து இதெல்லாம் 1 year ஓல்டு. இது ஒரு 8 months 9 months ஓல்டு. அதுவும் ஒரு 1 year ஓல்டு. பட் அது நல்லா எண்ணெய்லாம் போட்டு ஒரு யூஸ்க்கு அப்புறமாவும் நல்லா தொடச்சி எண்ணெய்லாம் போட்டு நீங்கள் அழகாக இந்த மாதிரி கவரில் போட்டு வச்சிங்கன்னா இட் வில் கம் அப் டு 100 years 150 years ஒரு ஏர் ரைஃபிள் நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். ஓகேவா, நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த ஸ்ப்ரிங்கு போச்சுன்னா அந்த ஸ்ப்ரிங்கை மாற்றிக்கிட்டு ஆல்மோஸ்ட் 150 years 200 years ஓல்டு ஏர் ரைஃபிள்லாம் இருக்குது. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம லூயிஸ் அண்ட் கிளார்க் வந்து அமெரிக்காவில் இருக்காங்க, எக்ஸ்பெடிஷன் பண்ணாங்க. அவங்களே அவங்க ட்ரிப்புக்கு வந்து ஃபயர் ஆர்ம் எடுத்துன்னு போல் ஏர் ரைஃபிள் தான் எடுத்துன்னு போனாங்க. நல்லாவும் யூஸ் பண்ணாங்க. ஓகே, 2 years ட்ரிப் பண்ணாங்க. அந்த ட்ரிப் ஃபுல்லாக ஏர் ரைஃபிள்ஸ் தான் யூஸ் பண்ணாங்க. ஸோ ஏர் ரைஃபிள்ஸ் ரொம்ப பழைய காலத்துலேருந்தே இருக்குது. ஓகே, ஃபயர் ஆர்ம் எவ்வளோ ஓல்டோ ஏர் ரைஃபிளும் அவ்வளோ ஓல்டு. ஓகே, ஸோ இது அந்த மாதிரி தான். ஓகே, இதில் வந்து ஒரு 2 ஸ்டேஜ் ட்ரிகர், ஃப்ரண்ட் அண்ட் ரியர் ஃபைபர் சைட்ஸ். ஓகே, நைஸ்லி பேட். அவங்க எஸ்டிபியோட லோகோ தான், ஆரோ கம்பெனி பிராண்டிங்கு. சைடில் அதோட கேலிபர்ஸ் 0.177 0.177 கேலிபர். ஃபைபர் சைட் நல்ல கிளிக் இருக்கும். ஒரு பேரல், நைஸ்லி மேட், நைஸ்லி ப்ளூவிங். ஸோ ஏன் இதை நான் பக்கத்தில் வச்சு உங்களுக்கு காட்டுறேன்னா, ஐ வாண்ட் டு எக்ஸ்பிளைன் சம்திங் கால்ட் அஸ் ப்ளூவிங் ஆஃப் ரைஃபிள்ஸ். ப்ளூவிங் எப்படி பண்ணுவாங்கன்னா, யூஸ்வலாக வந்து இந்த மாதிரி ஒரு கெமிக்கல்ஸில் போட்டு இந்த மெட்டல் பீசஸ்லாம் வந்து சூடு பண்ணுவாங்க. ஸோ நேச்சுரலாகவே இது பெயிண்ட் கிடையாது, இந்த கலர் அப்படியே மாறிடும். கோல்டு ப்ளூன்னு ஒன்று இருக்குது, சில கெமிக்கல்ஸை அப்படியே அப்ளை பண்ணுவாங்க, ப்ளூ ஆகிடும். ஸோ அந்த ப்ளூ எவ்வளோ டீப்பாக இருக்குன்றதை பேஸ் பண்ணி அது எல்லாத்துலையும் ப்ளூவிங் பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் டீப்பர் ப்ளூவிங், உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் டார்க்கராக இருக்கும் இந்த மூணுமே. இது கொஞ்சம் லைட்டராக இருக்கும், ஒரு ப்ளூயிஷான ஒரு டிண்ட் வரும். இது ஒரு லைட்டர் ப்ளூவிங். ஸோ ப்ளூவிங்கில் டிஃப்ரென்ஸ் இருக்கும் பேஸ்ட் ஆன் தி செல்லர். டீப்பராக இருந்துச்சுன்னா ரொம்ப நாளைக்கு அந்த ப்ளூவிங் இருக்கும். லைட்டராக இருந்துச்சுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த லைட்டராக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நாள் அந்த ப்ளூவிங் போகும். பட் யூ கேன் ஆல்வேஸ் ரீப்ளூ இட். நீங்கள் ப்ளூவிங் ஃப்ளூயிட்ஸ்லாம் விற்கிது, ப்ளூவிங் சொல்யூஷன் விற்கிது, அதை வாங்கி யூ கேன் கோல்டு ப்ளூ இட். ஹாட் ப்ளூ பண்ணாமல் நீங்கள் கோல்டு ப்ளூ பண்ணிக்கலாம். ஸோ நைஸ்லி ப்ளூ. இதெல்லாம் பெயிண்ட் கிடையாது, இந்த கருப்பாக இருக்கிறதுலாம் பெயிண்ட் கிடையாது, இதெல்லாம் வந்து ப்ளூவிங்னு சொல்லுவாங்க. ஓகே, தே ப்ளூட் இட். ஓகே, பிளாக்காக தெரியும், ஆனால் அது வந்து ஒரு வெயிலில் பார்த்து தெரியும், இட்ஸ் ப்ளூயிஷாக இருக்கும். ஓகே, ஸோ இட்ஸ் கால் ப்ளூவிங். அதான் இந்த ரைஃபிள். ஓகே, இட்ஸ் பிரேக் பேரல், ஃபேண்டாஸ்டிக். இது வந்து ஒரு 950 FPS. நான் இதில் சுட்டு பார்க்கும்போது ஒரு இந்த கிரைன்ஸ், அதாச்சும் ஓல்ட், இந்த பெல்லட்ஸ், இந்த ஓல்ட்டுங்கிற பெல்லட்ஸ். ஓகே, சரி, இது வந்து ஒரு 10.34 கிரைன்ஸ். ஓகே,
மேக்னம் வோல்ட்டுன்னு சொல்லிட்டு. இந்த பெல்லட்ஸும் ஷூட் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் ஒரு 20 மீட்டர்ஸ் தூரத்தில் வச்சு ஒரு புக்கை ஷூட் பண்ணால் ஆல்மோஸ்ட் 500 பேஜஸ் போகுது உள்ளே. ஸோ இட்ஸ் வெரி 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 பவர்ஃபுல். இட்ஸ் பவர்ஃபுல் தென் Xena. ஓகே, இட்ஸ் பவர்ஃபுல் தென் Xena அண்ட் இட் இஸ் SDB ஸ்னைப்பர். வெரி வெரி அக்யூரேட். ரெண்டுமே Xena ஸ்னைப்பர் ரெண்டுமே வெரி அக்யூரேட் ஏர் ரைஃபிள்ஸ் அண்ட் வெரி பவர்ஃபுல். ரெண்டுமே 950 FPS தான் கம்பெனி கிளைம் பண்ணுது. பட் இது ஸ்லைட்லி கொஞ்சம் மோர் பவராக இருக்குது அதை விட. ஓகே ஃபைன். இப்போ நம்ம என்ன பார்த்துட்டோம்? வி saw the AK650 Stutzen which is 900 FPS under lever. ஓகே, அண்டர் லிவர் டேப் லோடட். ஓகே, டேப் இதான் அந்த டேப்பு. ஓகே, சொல்லப்பட்ட டேப் இதான் அண்டர் லிவரு டேப் லோடட். நெக்ஸ்ட் என்ன பார்த்தோம்? Xena 2 ஸ்டேஜ் ட்ரிகர், ஆட்டோமேட்டிக் சேஃப்டி, ஃப்ரண்ட் அண்ட் ரியர் மெட்டல் சைட்ஸு, 1.177 கேலிபர் அண்ட் இது வந்து ஒரு ப்ரீமியமான ஏர் ரைஃபிள். ஓகே, 950 FPS. நெக்ஸ்ட்டு பார்த்தது ஸ்னைப்பர். ஓகே, இதுவும் அப்படி தான் மேனுவல் சேஃப்டி அப்படி எங்கேஜ் பண்ணிடணும். மேனுவல் சேஃப்டி. ஸோ மேனுவல் சேஃப்டி. ஓகே, அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைபர் சைட்டு, ஃபைபர் ரியர் சைட்டு. இது எலிவேஷனு, சைடில் விண்டேஜு, ஃபைபர் ஃப்ரண்ட் சைட்டு. இந்த விண்டோஸ், இந்த ஓட்டை இங்கே பாருங்கள் சார், இதில் சந்து இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இதில் இருக்காது. இதுலேயும் கேப்ஸ் இருக்காது, இதுலேயும் கேப்ஸ் இருக்காது. நம்ம இதுலேயுமே கேப்ஸ் இருக்காது. பட் இதில் பாருங்கள் ஒரு அட்வான்ஸான ஃபீச்சர் இது. விண்டோஸ் இந்த ஃப்ரண்ட் சைடில் ஏன் இந்த விண்டோஸ் கொடுத்துருக்காங்கன்னா, ஸோ நமக்கு லைட் அதிகமாக வரும். இந்த ஈவினிங் டைமெல்லாம் ஷூட் பண்ணும்போது இந்த பக்கமும் மேல் பக்கம் எல்லா பக்கத்தும் நமக்கு லைட் வரும். இது ஃப்ரண்ட் சைட்டையும் இந்த இது ப்ரிசர்வ் பண்ணோம். ஓகேவா, நமக்கு ஷேடு வரதையும் காப்பாற்றும். அண்டு இந்த வென்டிலேஷன் லைட்டுக்கு இந்த விண்டோஸ் இருக்குது. ஸோ லைட்னால் நம்ம அதிகமாக கிளியராக பார்க்க முடியும். ஸோ எய்ம் வில் பி அக்யூரேட். அதனால் இது ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும். எல்லாத்தோட இது ரொம்ப அக்யூரேட்டாக இருந்துச்சு எனக்கு தெரிஞ்சு. ஓகே, ஸோ தட்ஸ் அபவுட் தி SDB ஸ்னைப்பர். சூப்பரான ஒரு பேரல், நைஸ்லி ப்ளூவிங். சி த ப்ளூவிங் அப்படியே அழகாக ப்ளூ பிளாக்காக ஒரு கலர். இட்ஸ் நாட் பெயிண்ட், இது நேச்சுரலி ஒரு கெமிக்கலி ஒரு ஹீட் ஒரு கோல்டு ப்ளூ பண்ணி இந்த கலர் எடுத்து வருவாங்க. ஓகே, இது ஒரு பிரேக் பேரல் தான். இங்கே தட்டினா பிரேக் ஆகும். இந்த இடத்துல பெல்லட்ஸை போட்டு யூ ஹேவ் டு ஃபயர். ஓகே, இட்ஸ் SDB ஸ்னைப்பர். ஒரு ஃபினாமிலான ஒரு என்னோடய ஃபேவரட் ஆகிடுச்சு இந்த ரைஃபிள். ஓகே, ஃப்ரம் தி என்னாச்சுன்னா இந்த கம்பெனி நம்ம நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த சென்ஸ் வென் யூ ஹேவ் சம் ப்ராப்ளம் வித் ரைஃபிள் வென் யூ கால் தெம், இமீடியட்டாக உங்களுக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. என்ன வேணுமோ மாற்றி கொடுப்பாங்க. அண்ட் இதோட நைட்ரோ பிஸ்டன் எவ்வளோ தெரியுமா விலை? ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் 800 ருபீஸ். நீங்கள் இது ஒரு லேத்துக்கு ஏற்றி ஏதாச்சும் ரைஃபிள் ரிப்பேர் பண்ணுற கடை இருக்கும். ஓகே, அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு you can remove the nitro piston and send it to SDB. Okay, they will send you a new piston for just 800 rupees. 800 rupees அனுப்புவாங்க. ஓகே, ப்ரெசியோலாம் போனீங்கன்னா உங்களுக்கு 2000, 1500 2000 ஆகிடும். 3000 கூட ஆகுமான்னு தெரில. ஓகே, பட் இது 800 rupees. ஆனால் நீங்கள் பழையசை கொடுத்துடணும். ட்ரிகர் மெக்கானிசமும் அப்படி தான். ட்ரிகர் மெக்கானிசத்தில் நீங்கள் வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு, இந்த 2 ஸ்டேஜ் ட்ரிகரில் ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் டோன்ட் கவலையப்படாதீங்க. அது ரெண்டுமே ரிமூவபிள். இதுவும் ரிமூவ் பண்ணலாம், இதுவும் ரிமூவ் பண்ணலாம். அந்த ரெண்டுத்தையும் ரிமூவ் பண்ணி யூ சென்ட் இட் டு SDB. they will make it properly for you. என்னென்ன தேவையோ அதை ரீப்ளேஸ் பண்ணி அதுக்கான சார்ஜ் வாங்கிட்டு, பட் வெரி கம்மியாக தான் வாங்குவாங்க. அண்ட் வில் சென்ட் யூ. ரொம்ப நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியான கம்பெனி அது. ஓகே, ஸோ தட்ஸ் அபவுட் SDB Xena அண்ட் ஸ்னைப்பர். ஓகே, நவ் கம்மிங் டு தி பீஸ்டஸ்ட் ஆஃப் ஆல். ஓகே, பீஸ்டஸ்ட்டு ஏன் சொல்கிறேன்னா இதுலேயே பவர்ஃபுல்லானது எல்லாத்தோட. ஓகே, நம்ம கிட்ட இருக்கிறதுலே இதுதான் அது. ஓகே, இது என்னென்னா இட் இஸ் அன் ஆர்மர். ஆர்மர் எங்கன்னா ஆர்மர் ஸ்போர்ட்ஸ்னு ஒரு கம்பெனி. ஓகே, Aarmr 350 Magnum இது பேர். ஸோ இங்கே போட்டிருக்கு பாருங்கள், நேஷ்னல் 350 Magnum. இது வந்து ஒரு ஓல்டு ரைஃபிள். ஓகே, இட்ஸ் அ நைஸ் பீஸ் ஆஃப் ரைஃபிள். ஓகே, இது வந்து ஒரு 0.22 கேலிபர். இப்போ இந்தியாவில் வந்து வாங்க முடியாது, இது ரொம்ப நாளாக இருக்கிறதுனால இருக்குது. ஓகே, இட்ஸ் அ 0.22. நல்லா மெயின்டைன் பண்ணதுனால சூப்பராக இருக்குது. இதுக்கு ஸ்டாக் நம்ம திருப்பி வாங்கணும். ஸ்டாக் பழைய ஸ்டாக் போயிடுச்சு. ஸோ வி ப்ராட் ஸ்டாக் அண்ட் ஃபுல் பேரலையுமே பழையபடி திருப்பி கோல்ட் ப்ளூவிங் பண்ணியிருக்கோம். ட்ரிகரை பார்த்தா தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு எவ்வளோ பழசுன்னு சொல்லிட்டு. நல்லா தேஞ்சி போயிருக்கும். ஓகே, பட் மற்றபடி ஃபுல் திங் ஸ்டாக்கை வந்து ஃபைபர் ஸ்டாக் இது. ஸோ இட்ஸ் ஃபைபர் ஸ்டாக், நைஸ் ஃபைபர் ஸ்டாக். தண்ணி மழை எதுக்குமே நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஓகே, கொஞ்சம் புதுசாக ஒரு ஸ்டாக்கு மாற்றிருக்கோம், சைட்டு மாற்றிருக்கோம். ஃப்ரண்ட் சைட் மட்டும், ரியர் சைட் கூட மாற்றிருக்கோம், வேறு மாற்றிருக்கோம். அண்ட் அகெயின் கோல்டு ப்ளூ இட். அதனால தான் அந்த கலர் இது. ஓகே, கோல்டு ப்ளூ போயிருக்கும். பட் அதர்வைஸ் இட்ஸ் அன் ஓல்டு வெப்பன். ஓகே, இது ட்ரிகரை பாருங்கள் நல்லா தேஞ்சு போயிருக்கும். ஓகே, ஸோ தட்ஸ் அபவுட் தி Aarmr ஸ்போர்ட்ஸ். எந்த ஊரில் இருக்குன்னா இட்ஸ் இன் பஞ்சாப்.
ஓகே பஞ்சாப்லேருந்து வர ஒரு ஏர் ரைஃபிள் இது. ஓகே பஞ்சாபி பிரதர்ஸ் செய்கிற ஏர் ரைஃபிள் இது. இட்ஸ் a நைஸ் பீஸ் ஆஃப் ஏர் ரைஃபிள். ஆனால் அந்த கம்பெனி என்ன கிளைம் பண்ணுதுன்னா இந்த ஏர் ரைஃபிளோட பவர் வந்து 1200 FPS. ஓகே ஆல்மோஸ்ட் 18.5 அந்த மாதிரி 19 ஜூல்ஸ் அந்த மாதிரி ஒரு பவர் கிளைம் பண்ணுது இந்த ஏர் ரைஃபிள். ஓகே அண்டு ஐ திங்க் இட்ஸ் ஸ்லைட்லி ட்ரூ ஆல்சோ. நான் இதை ஃபயர் பண்ணி பார்த்தேன். அஃப்கோர்ஸ் ஐ டென்ட் டூ அ க்ரோனோகிராஃப் நம்ம பண்ணி பார்க்கல. பட் இது நான் ஃபயர் பண்ணி பார்க்கும்போது இட் ஆல்மோஸ்ட் கோஸ் த்ரூ 400 pages 400-500 pages 0.22ங்கிறதுனால ஒரு நல்ல ஒரு இம்பேக்ட் கிரியேட்டர், வெரி குட் ஸ்டாப்பிங் பவர் அந்த மாதிரிலாம் இதுக்கு இருக்குது. ஓகே ஸோ 0.22. ஓகே இட்ஸ் a nice rifle. See, it's a nice rifle. Aarmr 350 Magnum. ஓகே சிங்கிள் ஸ்டேஜ் ட்ரிகர். ஓகே சிங்கிள் ஸ்டேஜ் ட்ரிகர். இந்த கம்பெனி வந்து பஞ்சாபில் இருக்குது. சிங்கிள் ஸ்டேஜ் ட்ரிகர் தான். சேஃப்டி ஈஃப்டி அந்தமாரி சமாச்சாரம்லாம் எதுவும் கிடையாது. இது பாருங்கள் பிளாஸ்டிக் தான் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. பட் என்ன பண்ண முடியும். ஓகே மற்றது எல்லாமே மெட்டல். இதுலேயும் மெட்டல் இருக்குது. அந்த கப்பு இதில் பிளாஸ்டிக். ஸோ தி ஃப்ரண்ட் சைட் இஸ் ரியர் சைட் இஸ் ஃபைபர். அண்ட் இது ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம்னா யூ கேன் சி தி ஃப்ரண்ட் மசில். இந்த மசில் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்குது பார்த்தீங்களா. ஒரு மாதிரி ஓட்டியமாக ஒரு மாதிரி பெருசாக இவ்வளோ பெரிய ஒரு விரல் பொருள் ஓட்டை இருக்குது. ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யூ கேன் நாட் சி. ஒரு விரல்லாம் போகாது. இதுலேயே ஒரு விரல் பொருள் ஓட்டை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு காரணமாக தான். இதில் நம்ம வந்து என்ன போடலான்னா சம்திங் கால்ட் அஸ் சவுண்ட் கார்க். இதுதான் சவுண்ட் கார்க். ஓகே இப்படி தான் இருக்கும். ஓகே ஒரு சவுண்ட் கார்க் இப்படி தான் இருக்கும். மருந்து இருக்குது பாருங்கள். இந்த மஞ்சள் கலரில் மருந்து இருக்குது இல்லையா. இதை நீங்கள் எடுத்து இந்த இடத்துல சொருகிக்கலாம். இப்படி சொருகிக்கணும். இப்படி சொருகிட்டு ஒரு பெல்லட் அதில் போட்டு ஃபயர் பண்ணினா டமால்னு சவுண்டு வரும். ஓகே ஸோ அனிமல்ஸ்லாம் ஸ்கேர் ஆகி ஓடிடும். ஸோ அதான் அதோட ரீசன். ஓகே அதுக்கு தான் இந்த ஃபயர் இது. ஸோ அனிமல்ஸ் எல்லாம் ஸ்கேர் பண்ணுறதுக்கு. ஓகே அதுக்கு தான் இந்த சவுண்ட் கார்க். இட்ஸ் நைஸ். உள்ள மருந்து வச்சுருப்பாங்க. எல்லோ கலர் இருக்கிறதுலாம் வெடி மருந்து மாரி. ஓகே மசாலான்னு சொல்லுவாங்க ஹிந்தியில். அதை சுட்ட உடனே டமால் வெடிக்கும். ஸோ இந்த குரங்கு நாய் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஃபார்மில் எல்லாம் இருந்தால் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி ஃபீச்சருக்கும் யூஸ் பண்ணலாம். அனிமல்ஸை ஸ்கேர் பண்ணுறதுக்கு சவுண்டு வரத்துக்கும். ஓகே ஸோ அதான் வந்து ஆர்மர். நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஏர் ரைஃபிள். ஓகே 1200 FPS வெரி குட். ஒன்று வாங்கி வச்சுக்கிறதுல ஒன்றும் தப்பில்லை. இதோட விலை வந்து பேட் ஆல்மோஸ்ட் 12,000 ஐ திங்க் 12 to 13,000 ஃபார் திஸ் ஒன். ஓகே இந்த ஏர் ரைஃபிளுக்கு. அண்ட் இது வந்து எல்லாத்துக்குமே ப்ரைஸ் சொல்லிடுறேன். நான் ப்ரைஸ் சொல்ல மாட்டோன்ட்டு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் நம்ம மேலே வருது. ஸோ என்னென்னா இது வந்து 13,000. ஓகே AK 650 Stutzen 13,000. Aarmr 350 Magnum. ஓகே 12 to 13,000 தான் இதுவுமே. 13,000 சம் பிளேஸஸில் 14,000 உங்களுக்கு கிடைக்கும். ஓகே அண்ட் இது வந்து Xena இட்ஸ் 14,500. ஓகே இது வந்து 12,000 ஆயிடுச்சு நினைக்கிறேன். இப்போ இது வந்து 11,000 இது உங்களுக்கு 11,500 Sniper. ஓகே these are the 4 beautiful air rifles that we have. அண்ட் இந்த 4மே நல்ல ஏர் ரைஃபிள்ஸ். ஓகே இந்த 4மே நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஓகே 4மே சூப்பராக இருக்குது. Xenaவோட ஸ்னைப்பர் SDBயோட Xena அண்ட் ஸ்னைப்பர். Stutzen 650. இந்த Stutzenனும் ப்ரெசிஹோலும் ஆல்மோஸ்ட் ஒரே பவராக தான் இருக்கும். ஏன் நான் ப்ரெசிஹோல் அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக ப்ரிஃபர் பண்ணலன்னா ப்ரெசிஹோல் கொஞ்சம் அக்யூரேட்டாக இருந்தாலுமே அதுக்கு வந்து பவர் சுத்தமாக இல்லை. இதோட பவர் வந்து கொஞ்சம் ப்ரெசிஹோலோட அதிகமாகவே இருக்குது. ப்ரெசிஹோலோட பவரோட இது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஓகே ஸோ திஸ் இஸ் பெட்டர் ஐ ஃபீல் தட் வே. ஓகே ஆனால் ப்ரெசிஹோலில் வந்து இட் ஹஸ் காட் அ சேஃப்டி 2 ஸ்டேஜ் ட்ரிகர் அந்த மாதிரி திங்ஸ்லாம் இருக்குது. ப்ரெசிஹோல் NX 200 அந்த மாதிரி சொல்கிறேன். பட் ஐ டோன்ட் ஃபீல் ப்ரெசிஹோல் நம்மளுக்கு ஒன்றும் பெருசாக தோது படலை. ஓகே ஒன்று சுட்டு பார்த்தேன் ஆனால் ஒன்றும் பிடிக்கல பெருசாக. ஸோ வி வென்ட் ஃபார் அதர் ஏர் ரைஃபிள்ஸ். ஓகே ஸோ இந்த 4 ஏர் ரைஃபிள்ஸ் வந்து நான் வந்து உண்மையாகவே ரொம்ப லைக் பண்ணி ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் ஐம் ஹேவிங் ஃபன். ஓகே ஐம் ஹேவிங் தி டைம் ஆஃப் மை லைஃப். ஓகே ஸோ இட்ஸ் ஃபைன். ஓகே ஸோ இந்த ஏர் ரைஃபிள் நான் இந்த 4மே நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஓகே தீஸ் ஆர் நைஸ் ஏர் ரைஃபிள்ஸ். ஓகே தட்ஸ் அபவுட் இட். ஓகே ஸோ ஸோ பை திஸ் ஏர் ரைஃபிள்ஸ். இன்னுமே நம்ம பெல்லட்ஸ் பற்றி காட்டுறேன். ஓகே ஐ வில் ஷோ யூ அபவுட் தி பெல்லட்ஸ் ஆல்சோ. ஓகே ஃபைன். ஸோ நம்மகிட்ட சில பெல்லட்ஸ் இருக்குது. ஓகே தீஸ் ஆர் தி பெல்லட்ஸ் தட் வி யூஸ் ஃபார் ஃபயரிங். ஓகே ஃபைன்.
ஸோ என்ன இருக்குதுன்னு பாருங்கள். ஓல்ட் அப்படின்னு அந்த ஓல்ட்டுங்கிற பைலட்ஸ் ரொம்ப பிடிச்சிருச்சு எனக்கு. ஓகே, திஸ் இஸ் நல்லா ஹெவி, ஆல்மோஸ்ட் 500 பீசஸ் இருக்குது. ஓகே, வெயிட் ஐ வில் ஷோ யூ. பெல்லட்ஸ் இருக்குது. இந்த ஓல்ட்டுங்கிற பெல்லட்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இது வந்து ஒரு நல்ல ஒரு கிரெயின்ஸ், 10.34 கிரெயின்ஸு அண்ட் இட்ஸ் ஃபினாமினல். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். நல்லா ஹெவி கிரெயின்ஸ் அண்ட் நீட் புல்லட்ஸ். ஓகே, நல்ல ஒரு டேமேஜில் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு புல்லட்டும் ப்ரிசைஸாக இருக்கும். ஓகே, ஸோ இந்த பெல்லட்ஸ் இது ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. ஸோ பல்காக வாங்கி வச்சுட்டேன், கிடைக்கலன்னு சொல்லிட்டு. ஐ காட் 1 2 3 4. ஓகே, இதில் ஒன்று இருக்குது. 5 பாக்ஸஸ் வாங்கினேன் நான். ஐம் யூஸிங் இட். ஓகே, அண்டு நெக்ஸ்ட்டு வந்து யூஸிங் சம்திங் கால்ட் ஸ்டிங், ப்ரெசிபிள் ஸ்டிங், ப்ரெசியோலோட புல்லட்ஸ் தான். இது ஒன்றும் பார்த்தா 9.6 கிரெயின்ஸ், ஒன்றும் அந்தளவுக்கு நல்லா இல்லை. ஓகே, சுட்டா வந்து அஃப்கோர்ஸ் இட்ஸ் அக்யூரேட், பட் பவர்ஃபுல்லாலாம் இல்லை. ஓகே, ஸோ இட்ஸ் ப்ரெசியோல். இதோட விலை எவ்வளோனா, இட் வில் செட் யூ பேக் 440 rupees அண்ட் யூ வில் கெட் ஆல்மோஸ்ட் எத்தனை 500 நம்பர்ஸ். இது வந்து 380 rupees, 500 நம்பர்ஸ், பிக் கிரெயின்ஸ், நைஸ் பெல்லட்ஸ். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு என்னென்னா நம்மகிட்ட 2.22 பெல்லட்ஸ் பார்க்க போகிறோம். ஓகே, 0.22 பெல்லட்ஸ் வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்காது. இதெல்லாம் எப்போயோ வாங்கி வச்சது. நம்மகிட்ட ஹை ஸ்பீட் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஓகே, கொஞ்சம் ஸ்பீடுக்காக க்ரியேட் பண்ணப்பட்ட 0.22 இதுதான் அது. ஓகே, நல்ல கிரெயின்ஸ் இது. ஆல்மோஸ்ட் இதுவும் ஒரு 13 கிரெயின்ஸ் இது. ஓகே, 13 கிரெயின்ஸ், ஹை ஸ்பீட். ஓகே, அதில் நம்மகிட்ட ஒரு சில பல பாக்ஸஸ் இருக்கும். 3 பாக்ஸஸ் ஐ திங்க் ஐ ஹேவ் ஹை ஸ்பீட். அப்புறம் ஹை இம்பேக்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஹை இம்பேக்ட் வந்து நம்மகிட்ட தீர்ந்துருச்சு. ஹை இம்பேக்ட் ஒன்று, இதுவுமே 13 கிரெயின்ஸு. ஓகே, இது ஹை ஸ்பீடு, இது ஹை இம்பேக்ட்டு. அப்புறம் சூப்பர் இம்பேக்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. சூப்பர் இம்பேக்ட் வந்து இன்னும் அதிக கிரெயின்ஸ். ஓகே, இட் இஸ் ஐ திங்க் 18 கிரெயின்ஸ் நினைக்கிறேன். 16 to 18 கிரெயின்ஸ் வரும். நல்லா வரும் ரவுண்டட் புல்லட்ஸ். இது எல்லாமே பாயிண்டட் ஹெட்ஸு, இது வந்து ரவுண்ட் ஹெட்ஸ். ஓகே, சூப்பர் இம்பேக்ட் அதான் சூப்பர் இம்பேக்ட்டு, ஹை ஸ்பீட். அப்புறம் வோல்ட் வி ஹேவ் சூப்பர் இம்பேக்ட் நம்ம பார்த்துட்ருப்போம். ஓகே, அதில் ஒரு 2 பாக்ஸஸ்ஸு ஹை இம்பேக்ட்ஸ், ஹை ஸ்பீடுக்கு. அப்புறம் 0.177, இது எல்லாமே 0.22, இதெல்லாம் 0.177. ஓகே, இது வந்து இதுவும் தான். ஓகே, அண்ட் சம்திங் கால்ட் ஷேடோ அப்படின்னு ஒன்று இருக்குது, மேக்னம் ஷேடோ. இது வந்து இந்த மாதிரி ஹெட்ஸு, டோம் ஹெட்ஸ் மாதிரி. இதுவும் 10.34 கிரெயின்ஸு, சூப்பராக இருக்கும். மேக்னம் ஷேடோஸ், மேக்னம்லேயே உல்ஃப்னு ஒன்று வருது, அதுவும் நல்லாயிருக்கும். ஸோ தீஸ் ஆர் தி பெல்லட்ஸ் வி ஹேவ். ஓகே, அப்புறம் கடைசியாக நம்ம சவுண்டு கார்க்ஸ், சவுண்டு கிரியேட் பண்ணுறதுக்கான சவுண்ட் கார்க்ஸ். ஓகே, ஸோ திஸ் இஸ் தி pellets collections that we have. Okay, and this is our air rifles, our beautiful air rifles. இதுதான். ஸோ that's it guys. இன்றைக்கி ஆஃப் ரோட் கோயில் வந்து இவ்வளோ தான். சரியா, இந்த 4 ஏர் ரைஃபிள்ஸ் நம்ம பார்த்தோம். இதோட ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் பார்த்தோம், அதோட திங்ஸில் நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம், அதோட அக்யூரஸி பேஸ் பண்ணி பார்த்தோம். ஓகே, ஸோ என்னென்னா வந்து தீஸ் ஆர் தி 4 ரைஃபிள்ஸ் தட் ஐ ஹேவ், ஐ யூஸ் அண்ட் ஐ ரெக்கமெண்ட். ஓகே, இட்ஸ் ஆல் குட். ஓகே, அப்புறம் பெல்லட்ஸ் பற்றியும் பார்த்தோம். ஓகே, ஸோ திஸ் இஸ் மை comparison of these 4 air rifles. So until next time, this is the off-road Aguli signing off. Okay, keep shooting, keep blinking, target practice பண்ணுங்கள், சேஃபாக இருங்க, யாரையும் ஹர்ட் பண்ணிடாதீங்க. ஓகே, these are all for sports purpose and fun blinking purpose only. இதை வச்சு நீங்கள் யாரையுமே வந்து காயப்படுத்தக்கூடாது. though the government has kept it legal, these are all high powered. ஓகே, ஸோ இதை வச்சு நீங்கள் யாருன்னா சுட்டிங்க அந்த மாதிரி ஆனீங்கன்னா உங்களுக்கு வந்து it will cause injury. ஓகே, ஸோ அது நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகே, இது நீங்கள் வாங்கி வச்சுருக்கீங்கன்னா அதை நீங்கள் வந்து பயங்கரமான கேர் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணணும். ஓகே, சில்ட்ரன் கிட்டலாம் வந்து இதை கொடுத்து நீங்கள் வந்து ஃபன் பண்ணுறக்கூடாது, அவங்க சுட்டுக்க வாய்ப்பு இருக்குது. சேஃப்டி ரொம்ப முக்கியம். சேஃப்டி இஸ் தி நம்பர் 1 ப்ரியாரிட்டி. ஓகே, நீங்கள் ஏர் ரைஃபிள்ஸ் வச்சுக்கலாம், என்ன வேணால் வச்சுக்கலாம், பட் சேஃப்டியாக இருந்தால் தான் அதை நீங்கள் வந்து கரெக்டாக யூஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ யூ கீப் இட் சேஃப். ஓகே, சேஃப்டியை மனசில் வச்சு எப்பவுமே உங்களுக்கு அடிபடக்கூடாது. நீங்கள் யூஸ் பண்ணும்போது நீங்கள் தப்பாக யூஸ் பண்ணீங்க, லோட் பண்ணிட்டு கன்று இப்படி எடுத்து பார்க்குறது, இந்த பேரல்குள்ளே பார்க்குறது, ஊரில் பெல்லட்ஸ் இருக்கான்னு இப்படி எட்டி பார்க்குறது, அப்போ தெரியாமல் ட்ரிகர்லாம் அன்றைக்கி கண்ணிலலாம் சில பேருக்குலாம் சுட்டுருக்கு. ஓகே, கண்ணே போயிடும். ஸோ யூ ஹேவ் டு பி வெரி கேர்ஃபுல் வித் ஆல் தீஸ் திங்ஸ். ஓகே, ஸோ இதை வச்சு எந்த அனிமல்ஸ்லாம் சுடாதீங்க, ஹண்டிங்லாம் பண்ணாதீங்க. இந்தியாவில் ஹண்டிங் இல்லீகல். இஃப் யூஆர் இன் இந்தியா, இஃப் யூஆர் லிவிங் இன் இந்தியா, தயவு சேர்ந்து பண்ணாதீங்க.
மலேசியா, சிங்கப்பூர் அங்கெல்லாம் இருந்தீங்கன்னா உங்களோட ரூல்ஸை படி பார்த்துங்க. அங்கெல்லாம் இன்னும் பெட்டர் நல்ல ரைஃபிள்ஸ்லாம் இருக்குது, நிறையா ரைஃபிள் ஆக்சஸ் இருக்குது. பங்களாதேஷ், நேபாள் அங்கெல்லாம் கூட நீங்கள் இதை வாங்க முடிஞ்சால் யூ கேன் கெட் இட் அண்ட் யூஸ் இட். ஓகே, பட் இந்தியாவில் இருந்தீங்கன்னா do not hunt. ஓகே, ஹண்ட் பண்ணாதீங்க. இட்ஸ் இல்லீகல் இன் இந்தியா. ப்ளீஸ் டோன்ட் டூ இட். ஜஸ்ட் டார்கெட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், வேறு எதுவும் பண்ணாதீங்க. யாரையும் இதை வச்சு ஹர்ட் பண்ணாதீங்க. பி வெரி கேர்ஃபுல் அண்ட் until next time, be safe, be happy, keep firing. This is the Off-Road Aguli signing off. And don't even forget to like, share and subscribe. Okay, like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. And until next time, man, Off-Road Aguli signing off. Love you guys. See you. Bye.